Hey all, welcome and welcome back to Bagi's Kitchen Mormilagai. Good morning everyone. இப்போ July 7th, time வந்து 10:30 ஆகுது மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் ஃபைனாக வீட்டிலே இருப்பீங்க, சேஃபாக அப்படின்னு நம்புகிறேன். எதுக்காகவும் அத்தியாவசியம் இல்லாத விஷயங்களுக்கு வெளியில் போகாதீங்க. நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த கொரோனாவை பீட் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா எல்லாரும் வீட்டிலேயே சேஃபாக இருக்கிறது மூலியமாக. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் வந்து என்னோடய ப்ளாக் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன் இல்லையா ப்ளாக், அதுக்காக ஒரு போஸ்ட் வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஹோப் நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்க உங்கள் ஃபேமிலியோட அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி காலையில் நான் பன்னீர் பொழிச்சது ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இஃப் யூ வாண்ட் எனி ரெசிபீஸ் இன் இங்கிலீஷ், ப்ளீஸ் டூ செக் மை வெப்சைட் www.bagiskitchen.com. எல்லா ரெசிபீஸும் இப்போ நான் இதில் எவ்வளோ ரெசிபீஸ் போட்டிருக்கேனோ அது எல்லாத்தையுமே நான் இங்கிலீஷில் அதில் சீக்கிரமாக அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் பன்னீர் பொழிச்சதுக்கான ஃபோட்டோஸ் எடிட் பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய ப்ளாகுக்கு அப்லோட் பண்ணேன். அது எப்படி நான் எடிட் பண்ணுறேன், என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். இதோ நம்மளோட ப்ளாக் baggiskitchen.com. உங்களுக்கு இங்கிலீஷில் ரெசிபீஸ் இதில் வரும். புதுசாக போஸ்ட் பண்ண போகிற ரெசிபீஸ் எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடையே ஆட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட ரெசிபீஸ் எல்லாம் லிங்க், வீடியோ லிங்க் இதில் கொடுத்து அதோட இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் ரெசிபீஸை நான் இங்கிலீஷில் இதில் டைப் பண்ணலான் இருக்கேன். நம்மளோட லோகோ இருக்குது. அப்புறம் என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் இதில் இருக்குது. ஆல்ரெடி இதில் வந்து இந்தியன் ஸ்டர் ஃப்ரைட் வெஜ்ஜீஸ்க்கு வந்து நான் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் நான் தமிழ் ஸ்பீக்கர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கூட இதை ஷேர் பண்ணுங்கள். bagiskitchen.com நம்மளோட வெப்சைட், இது ப்ளாகு, அதோட ப்ரிப்ரேஷன் மெத்தட் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் இதில் கொடுங்க. இதில் இது வரைக்கும் அபவுட் மீயும் ஆட் பண்ணியிருக்கேன். அபவுட் மீல நான் எங்கே போகிறேன், என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், அதாவது எப்படி எனக்கு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்தது, அதெல்லாம் இருக்குது. ஹோப் நீங்கள் எல்லோரும் போய் வெப்சைட் செக் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் பொழிச்சதை வந்து எடிட் பண்ணி இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ தான் இன்ட்ரொடக்ஷன் போட்டிருக்கேன், ஃபோட்டோஸ் எடிட்டிங் போயிட்டுருக்கு. நான் வந்து இப்போ தான் புதுசாக பிக்சல் ஆர் யூஸ் பண்ண கற்றுட்ருக்கேன். இது வரைக்கும் நான் எடிட்டிங் எல்லாமே ஃபோனில் தான் வீடியோஸ்க்கு பண்ணியிருக்கேன், தம்ப்நெயில்லேருந்து எல்லாமே. இப்போ புதுசாக வந்து ஃபோட்டோ எடிட்டர்லாம் யூஸ் பண்ணும் ப்ளாகுக்கு அப்படிங்கிறதுனால இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்ருக்கேன். இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு கூட சொல்லலாம். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இதே மாதிரி புதுசான விஷயம் இந்த லாக்டவுனில் கற்றுட்ருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த லாக்டவுனில் கொஞ்சம் பேக்கிங் நிறைய கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ளாக் புதுசாக இப்போ போட்டுட்ருக்கேன். இது மாதிரி நீங்களும் நிறைய புதுசாக கற்றுட்டு என்னெல்லாம் புதுசாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். நம்மளோட எந்த ரெசிபீஸ் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக எனக்கு இன்ஸ்டாகிராமில் அதோட பிக்ஸ் ஷேர் பண்ணுங்கள், நான் அதை ஷேர் பண்ணுறேன் எல்லாருக்கூடையும். எங்களோட லன்ச் வந்து ரெடி டு குக் பர்கர், பேட்டீஸ் எல்லாமே ரெடி டு குக் வந்து ஹீட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இது எல்லாமே ரெடிமேட் பேட்டீஸ் தான். நான் இது வாங்கியிருக்கிறது டபுள் ரோட்டிலேருந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நான் எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸுமே உங்களுக்கு ரெடிமேட் பேட்டீஸ் கிடைக்கிது, நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இது வந்து பன்னீர் பேட்டீஸ், இது ரெண்டுமே. அதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னா, வெங்காயம், வெள்ளரிக்காய், தக்காளி, ஆலப்பினோஸ், நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். 2 பர்கர் பன் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு நல்ல பஞ்ச் கொடுக்கறதுக்கு இதுக்கு வந்து டொபாஸ்கோ சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டில் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக மைனீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உங்களுக்கு டபுள் சீஸ் வேணால் டபுள் சீஸ் போட்டுக்கோங்க, இல்லை சிங்கிள் சீஸ் வேணால் சிங்கிள் சீஸ் போட்டுக்கலாம். சீஸ் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்லைஸ் சீஸ் யூஸ் பண்ணுங்கள் பர்கருக்கு, அதுதான் சூப்பராக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் நம்ம வந்து ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணிட்டு அதே பேனில் நம்ம வந்து இந்த பேட்டீஸையும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா?
இதோ லன்ச் ரெடி. சாப்பிட்டுட்டு உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஏதாவது பண்ணுறச்ச வீடியோ எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு பர்கர் நான் சாப்பிட்டதுலேயே அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த பேட்டிஸில் உப்பு பத்தலை, காரம் பத்தலை, அதுக்கு பிரெட் க்ரம்ஸ் போட்டு கோட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. அதனால் அது வந்து உதிர்ந்து போயிடுச்சு நம்ம அதை டோஸ்ட் பண்ணும் போதே. அதே மாதிரி ப்ரெட்டு ஆனால் பெஸ்ட்டு பர்கர் பன்னு சொல்லுவேன். பன்னு வந்து பில்லோ சாஃப்ட்டுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு செம்ம சாஃப்டாக இருந்தது. ஆனால் ஏதோ சாப்பிட்டு வயிற்று ரொப்பியாச்சு. ரொம்ப நாள் கழித்து வெளியில் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை ஆர்டர் பண்ணது. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற பேட்டிஸ் சொதப்பிடுச்சு. இதுக்கு நம்ம ரெடிமேட் அந்த ஃப்ரோசன் பேட்டிஸே கூட வாங்கி ஃப்ரை பண்ணி இதில் வச்சு சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். இதுமாதிரி டபுள் ரோட்டிலேருந்து வெறும் பன்னு ப்ரெட்டெல்லாம் மட்டும் ஆர்டர் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற பேட்டிஸ் ஒன்று நம்மளே பண்ணி சாப்பிட்லாம். இல்லை வெளியில் சாப்பிட்ணுன்னு ஆசை இருந்தால் அந்த ரெடி டு ஹேவ் ஒன் எடுத்து சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். இது இப்போது டின்னர் டைம் வந்தாச்சு. நான் வந்து வேறு ஏதாவது ஈவினிங் ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். பர்கர் சாப்பிட்டதே ஃபுல்லாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து டின்னர் வந்து ரெட் டவல் உப்புமா. இது வந்து ஃப்ளாட் ரெட் டவல். அதனால் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. வெஜிடபிள்ஸாக நம்ம வதக்கிற டைம் இது ஊறினாலே போகிறோம், அதுக்குள்ளேயே ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு நான் வந்து இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ண போகிறேன். உங்கள் இஷ்டம், நீங்கள் வந்து வெறும் தேங்காய் கூட போடலாம். ஆனால் ரெட் கலர் அவலுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் சேர்க்கறச்சு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு 5 குட்டி குட்டி பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, ஒரு கேப்சிகம், அப்புறம் ஒரு 4 பீன்ஸு. நான் யூஸ்வலாக பீன்ஸு மிச்ச காய்கறி எல்லாம் இந்த மாதிரி நம்மளோட பழைய ட்ரெஸ் இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி பேக் மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணுறோம். கேரட்ஸ் மட்டும் நாங்கள் அதில் வைக்கிறதில்ல, ஏன்னா அழுகி போயிடுது. கேரட் மட்டும் இந்த 2 நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு இந்த டாப்பும் பாட்டமும் கட் பண்ணி ஒரு நல்ல பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலே நமக்கு 1 வீக்குக்கு மேலேயே வரும். 1 வீக் 10 டேஸே வரும். பாருங்கள், பீன்ஸ்லாம் நாங்கள் வந்து இதில் தான் ஸ்டோர் பண்ணுறோம். இந்த மாதிரி பேகு பீன்ஸு, கோவக்காய், வேறு என்ன காய்கறி வேணாலும். பீட்ரூட்லாம் நாங்கள் அப்படியே டேரெக்டாக தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறோம். பீன்ஸ் வந்து இது வாங்கி 1 வீக்குக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனால் பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நாங்கள் எல்லாமே வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி இந்த பேக்கில் போட்டு ரெஃப்ரிஜரேட் பண்ணிடுறது. ஒரு 4-5 பீன்ஸு. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. Let's start. லாக்டவுன் முடிஞ்சோன்னா விஷயமா பேட்டர்ன் இது பாருங்க, ஒரு 30 செகண்ட்ஸ் கூட இருக்காது. செம்ம சாஃப்டாக உதிர்ந்து. அதாவது உங்களோட அவல் பொறுத்து தான். இது ஃப்ளாட் அவல்ங்கிறதுனால சீக்கிரம் உருது. கெட்டி அவலாக இருந்தால் உங்களுக்கு 25-30 மினிட்ஸ் கூட ஆகும். ஆனால் உங்கள் அவல் பொறுத்து தான் இந்த டைம் இருக்கும். இதுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் நல்ல ஒரு 2-3 டீஸ்பூன் சேர்த்து 3 டீஸ்பூன் சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகோட சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை. இது ரெண்டும் நல்லா இப்போ பொரியணும். வெயிட் பண்ணலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். எனக்கு ஜீரா ரொம்ப பிடிக்கும். எதில் சேர்த்தாலும் நான் பண்ணுற கறி எல்லாத்துலேயுமே சேர்த்துப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நிறையா பேர் சேர்க்கலாம். வேண்டாம் அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஜீரா சேர்க்கறச்சா ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அது இந்த கடுகும் ஜீராவும் பொரிய ஆரம்பிச்சோங்க. குட்டி குட்டி பச்சை மிளகாய் கிட்ட இருக்குது, ஒரு 4-5 அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எப்படி காரப்பொடி சேர்க்க போகிறோம் கொஞ்சம்.
அப்போ தான் வந்து இந்த காய்கறிலாம் சேர்க்கறதுனால ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கொஞ்சம் வதக்கிடுச்சு இல்லையா? இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு எல்லா காய்கறியுமே சேர்க்கணும். வெங்காயம், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, கேப்சிகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த காய்கறிகளுக்கு முதல்ல சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரம் குக் ஆகிடும். இது ஒரு 1 or 2 minutes நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் வெந்திருக்கும், அதே மாதிரி கிரன்ச்சியாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வேகணும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சமையலையும் இன்க்ளூட் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா மஞ்சள் வந்து ஆன்டிபயோட்டிக், அது மாதிரி வந்து ஆன்டி கேன்சர் ஏஜென்ட் இருக்குது மஞ்சளில். ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதில் குக்குமின்னு ஒரு பொருள் இருக்குது, அது கேன்சரையே வந்து கவர் பண்ணும். அந்த மாதிரி விஷயங்கள் மஞ்சள் இருக்கிறதுனால நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நல்லா மூடி போட்டு ஒரு 2 minutes அளவுக்கு குக் பண்ண போகிறேன். அந்த எல்லா வெஜிடபிள்ஸும் வேகட்டும். நீங்கள் ஒயிட் டவல் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ரெட் யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு ஹெல்த்தியாக சப்ஸ்டியூஷன் ஒயிட்டுக்கு. அதே மாதிரி டேஸ்ட்லேயும் நல்லாவே இருக்கும், ஒரு வித்தியாசமும் இருக்காது. இது இன்ஃபேக்ட் ஒயிட்டை விட இப்போல்லாம் எனக்கு வந்து இந்த ரெட் டவல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு இது செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லாக்டவுனில் நிறைய பண்ண ஒரு உப்புமா அப்படின்னா இந்த ரெட் டவல் உப்புமா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணுவோம். இன்றைக்கி வந்து மத்தியானம் ஹெவியாக சாப்பிட்டதுனால ஓகே உப்புமா போடுவோம், அதுவும் லைட்டாக இருக்கிற உப்புமாவாக வேணும் அப்படின்ட்டு அவள் சூஸ் பண்ணேன். வெஜிடபிள்ஸும் இன்றைக்கி சேர்க்கணும் இல்லையா, அதுக்கு இன்னைக்கு குவான்டிட்டியான வெஜிடபிள்ஸ் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவள் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு 2 கப் அவளை ஒரு 30 seconds அப்படியே வாஷ் பண்ணிட்டு பொழிஞ்சு எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். இது வேறு எதுவுமே இல்லை. ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கிண்டி விட்டுக்கணும். இந்த வெஜிடபிள் உப்புமாக்கு தேவையான அளவு ஒரு பிஞ்ச் ஆஃப் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து ஜூலை 7th இல்லையா, நம்ம தலை MS தோனியோட பர்த்டே அண்ட் இன்டர்நேஷ்னல் வேர்ல்ட் சாக்லேட் டே. ஆக்சுவலி நான் வந்து ஹோம்மேட் சாக்லேட் 4 ingredient சாக்லேட் வந்து உங்களுக்கு சண்டே அப்லோட் பண்ணலாம். அது வந்து என்ன, குக் வித் ஃபேமிலி எபிசோட் 2 அண்ட் சண்டே ஃபண்டே அப்படின்னு ஒரு புது எபிசோட் பண்ண போகிறோம் நம்மளோட இருந்து. அதுக்கான எபிசோட் 1 வச்சுக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். பட் ஆனால் இன்னைக்கு வேர்ல்ட் சாக்லேட் டே அப்படிங்கிறதுனால இன்றைக்கே போடலாம் அப்படின்ட்டு எடிட்டிங்லாம் முடிச்சுட்டு எக்ஸ்போர்ட் கொடுத்துருக்கேன். ஃபோனில் அது எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. அந்த கேப்பில் டின்னர் முடிச்சுட்டு அப்லோட் பண்ணுவேன் இன்றைக்கே, இல்லாட்டி நாளைக்கு காலையில் அப்லோட் பண்ணிடுவேன் உங்களுக்கு. வேர்ல்ட் சாக்லேட் டேக்கு கண்டிப்பாக ஈஸி 4 ingredient. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அது போஸ்ட் பண்ணிடுவேன். ஈஸி 4 ingredient சாக்லேட் ஹோம்மேட். ட்ரை பண்ணலை நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அந்த மேலே இருக்கிற கார்ட்லேயும் கொடுக்குறேன், பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கும் பிடிக்கும். அதில் வந்து நிறைய ஃபன் எபிசோட், அது ஃபேமிலியோட பண்ணும்போது நிறைய ஃபன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஃபன் எபிசோட் அவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக பாருங்கள் வீடியோ. இதே எனக்கு இன்னும் உருளைக்கிழங்கு கொஞ்சம் குக் ஆகணும், எடுத்து போட்டு மறுபடியும் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். வேணுமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சும் பண்ணலாம், ஆனால் தேவையில்லை. மூடி வச்சாலே அதுலேருந்து வர எவாப்ரேட் ஆகி வாட்டர் அது உள்ளே விழுறதுனால அதுலேயே வந்துடும். ஒரு 1 minute ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு நிறைய ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா வெஜிடபிள்ஸும் வந்தாச்சு. சூப்பர். இப்போ இதில் காரப்பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு. உப்பு முதலே கொஞ்சம் போட்டிருப்போம், இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் அண்டு இந்த அவலுக்கு அவல் சேர்த்துட்டு கூட உப்பு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 30 seconds மட்டும் ஃப்ரை பண்ணி நான் இந்த அவல் சேர்த்துடலாம். அவல் போட்டு ரொம்ப கிண்டி கலரி பண்ணக்கூடாது, லைட்டாக கிண்டினாலே போதும். இப்போ நான் இந்த அவல் சேர்க்கறது இல்லை, உதுத்து சேர்த்துக்கோங்க. கட்டியாக சேர்த்திங்கன்னா அப்புறம் உடச்சி விடும்போது அது ரொம்ப மெஷியாக அப்படி தேவை மாஷாக.
கொஞ்சம் பர்சன்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு இந்த ஸ்டேஜில் ஸ்லிம்மில் வச்சுட்டு ஒரு நல்ல உங்களுக்கு இது வந்து ட்ரையாக இருக்குது இந்த அவல் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் இப்போ ஒரு டிப் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். லவ்லி கலர் நம்ம போட்ட எல்லா காய்கறிகளும் அவளோட கரெக்டாக இருக்குது. மெஷர்மெண்ட் நிறைய ஆயிடுச்சுன்னா கூட பிரச்சனை, அவள் நிறைய ஆனாலும் நமக்கு பிரச்சனை, காய்கறி இதை சேர்த்தே நம்ம உப்பு பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு வேணும். ஏன்னா இப்பயே சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஹாப்பி ஹோம் மேக்கர் தமிழ் அவங்க வந்து அவங்களோட இன்ஸ்டாவில் போட்டிருந்தாங்க அவல் உப்புமா பண்ணிச்சு ஒரு டிப்பு, அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருக்குது. இப்போ எனக்கு வந்து என்னோட உப்புமா ட்ரையாக இல்லை, இருந்தாலும் உங்களுக்காக பண்ணி காட்டுறேன். என்ன அப்படின்னா உப்புமாவில் கொஞ்சமாக ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணிக்கோங்க, அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. உப்புமாவில் ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கப்பு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை இந்த கேப்பில் வச்சுட்டு அடுப்பு சிம்மில் வச்சு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 2 minutes விட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குமா. ஹாப்பி ஹோம் மேக்கர் தமிழ் ஜெயா சிஸ்டர் அவங்கள பார்த்து தான் நான் இதை பண்ணுறேன். இது வந்து சாஃப்டாக இருக்கும் அந்த உப்புமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் இன்றைக்கி தான் அதை பண்ணுறேன், இத்தனை நாள் நான் பண்ணலை. ஏதாச்சும் அன்றைக்கி பார்த்தேன், சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணுறச்சு உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு இன்றைக்கி அதனால தான் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 or 2 minutes விட்டோம் அப்படின்னாலே அந்த பபிள்ஸ் வந்து வாட்டர் பபிள் ஆகி எவாபரேட் ஆகி திருப்பி அது உள்ளேயே விழுறதுனால உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ ரெடி ஆகணும்னு காட்டுறேன். அவ்வளோதான், இப்போது நான் ஆஃப் பண்ண போகிறேன். இதுலேயே ரெடி ஆகிடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட உப்பு வேணும்னா இனிமேல் கூட சேர்க்கலாம். லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்க்குறேன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 லெமன் ஒரு லெமன் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த புளிப்பு காரம் உப்பு எல்லாம் சேர்த்து இந்த உப்புமா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெட் அவல் உப்புமா ரெடி. அவ்வளோதான், ரெட் அவல் உப்புமா ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபோட்டோஸை என்னோடய இன்ஸ்டாகிராமில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் எல்லார் கூடயும் அதை ஷேர் பண்ணுறேன். எப்படி வந்ததுங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். If you want recipes in English, please do follow www.bagiskitchen.com. இன்றைக்கி வீடியோ ஓவர். இது வந்து என்னோட பக்கா லேசி டே. ஏன்னா குக்கிங்கே ரொம்ப கம்மி இல்லையா. மத்தியானம் லஞ்ச் வந்து ஒன்றும் பெருசாக இல்லை. ரெடி டு ஹேவ் பர்கர், சும்மா பேட்டிஸே ரெடிமேடு. அதுவும் அதை பற்றியும் சொல்லிட்டேன், கொஞ்சம் பேட்டிஸ் கன்றாவே இருந்தது அப்படிங்கிறதையும். டின்னரும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. என்ன பண்ணேன் அப்படின்னா ரெட் அவல் உப்புமா. அதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கை தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி தரோம், நல்லா இருக்கும். ரொம்ப என்ன வேறுபடா சாமி. அதே மாதிரி சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் எத்தனை பேருக்கு தலை தோனி பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தோனி. தோனி பிடிக்காதவங்க இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னோடய சைல்ட்ஹுட் ஃபேவரட் கிரிக்கெட்டர் அப்படின்னு பார்த்தா சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கருக்கு அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச கிரிக்கெட்டர் அப்படின்னு பார்த்தா நம்ம டை ஹார்ட் சுரேஷ் ரெய்னா ஃபேன். எத்தனை பேர் இங்கே சுரேஷ் ரெய்னா ஃபேன் இருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி தலை தோனியோட பர்த்டே. ஹாப்பி பர்த்டே தலை அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நம்ம சிஎஸ்கேவோட சிங்கம் அப்படின்னு சொல்லலாம் தோனியை.
எனக்கு 2 தலையும் பிடிக்குங்க. தமிழ் சினிமாவோட தலை அஜித்தும் பிடிக்கும், நம்ம இந்தியன் கிரிக்கெட்டோட தலை தோனியும் பிடிக்கும். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஹீரோவையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலில் இன்னும் அடுத்தடுத்து என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறதும் சொல்லுங்கள், நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். அதை நான் ஃபாலோ பண்ணவும் செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல்ங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியறதுக்காக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாட்டா பை பை. இது பாகிஸ் கிச்சன் மோர்மிளகாய், ஸ்ட்ரிக்ட்லி வெஜிடேரியன்.